ஸோ காய்ஸ், நம்மக்கிட்ட இப்போ வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ ஸ்விஃப்ட் வந்துருக்கு. ஸோ இது நிறைய பேருக்கு பார்த்தா ஸ்விஃப்டாக மினி கூப்பரான்னு தெரியும். ஆனால் பயப்படாதீங்க, ஸ்விஃப்ட் தான், சுசுகின்னு போடுது. ஸோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் என்னோடய ஃபஸ்ட் லுக் நான் எப்படி சொல்கிறேன்னா, இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோவா அட்ராக்டிவாக இல்லை. போன ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் நான் வந்துட்டு முடிஞ்சால் அது போன ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் ஃபோட்டோ போடுறேன். ஸோ அந்தளவுக்கு இது பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். பட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பில்டு குவாலிட்டிஸ், அதர் சேஃப்டி ரீசன்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டோர் தட் சவுண்டாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தட் சவுண்ட்லாம் வந்துட்டு லைக் நாட் அண்ட் லெவல் ஆஃப் அப் டு டாட்டா அந்த அளவுக்கு இல்லைனாலும், பட் மாருதி நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஹெட்லைட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஹெட்லைட் வந்து ஃபுல்லாக டிசைன் வந்துட்டு ரீவாப் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நியூ செட்டப். ஃப்ரண்ட் ஃபேஸாகவே மாறிடுச்சு, மொத்தமாக காரே மாறிடுச்சு. ஸோ இதை பற்றி சிம்பிளாக சொல்ல போனால், ஃப்ரண்ட் ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் ஒரு டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்எல் அண்ட் ஹாலஜன் இண்டிகேட்டர். ஸோ அப்புறம் வந்துட்டு ஒரு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப். ஸோ வந்துட்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாக் லாம்ப்ஸ் வந்துடுது, அப்சல்யூட்டாக ஒரு டாப் அண்ட் மாடல். ஸோ ஃபாக் லாம்ப்ஸ் வந்துடுது. ஸோ அவ்வளோதான். பட் இதில் என்னென்ன விஷயம்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி சில விஷயம் டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 சிலிண்டரே ஒரு பெரிய டவுன்கிரேட் தான். ஸோ அதை பற்றி எதுவும் சொல்கிறீங்க. பட் டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைக் சைட் வேஸ்லேருந்து பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்துட்டு லைக் ஸ்லீக்காக இங்கேருந்து ஒரு லைன் ரன் ஆகுதா இருக்கட்டும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் நல்லா இருக்குது. ஆக்சுவலி அது பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு அப்படி செய்யுங்க. சைட்லேருந்து பார்க்கும்போது என்னடா காருன்னு பார்க்க வைக்கிது. பட் ஃப்ரண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நாட் தட் மச் லுக்ஸ். ஸோ அப்படியே பின்னாடி சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதே மாதிரி தான் ஹேலஜன் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் இங்கே ஒரு ரெட் டிஆர் இருக்குது. ஸோ லைக் ரிவர்ஸ் பார்க்கிங் லேம்ப் அதெல்லாம் இருக்கும். ஸோ ஓகே. அண்ட் 4 பார்க்கிங் சென்சர்ஸ் வந்துடுது, பின்னாடி ரிவர்ஸ் கேமரா வந்துடுது அப்சல்யூட்லி. ஸோ அண்ட் டிஃபாகர் அண்ட் வைப்பர் அண்ட் வாட்டர் வாஷர் அண்ட் டாப் ஸ்பீடு அது. அப்புறம் பூட். ஸோ பூட்டை பற்றி பார்க்கணுன்னா, ஸோ பூட் பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 480 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஒரு நீங்கள் ஒரு இது மாதிரி ஒரு ட்ராவல் பேக் ஒரு 4-5-6 வச்சிங்கனாலே செட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் பூட் ஸ்பேஸ். ஸோ இங்கே வந்து ஒரு ஹேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இழுத்து மூடிக்கலாம். அண்ட் டேர் ரிஃப்ளெக்டர்ஸ் வந்துடுது. ஸோ டயர் சைஸ்ன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைமண்ட் கட் அலாய்ஸ் ஆஸ் யூஷுவல் பார்த்த மாதிரி தான் ஈகோபியா டயரோட EP 150 டயர்ஸ். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா R15 இன்ச். ஸோ 15 இன்ச் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பெட்டர் கிரிப் ரோடு வந்துடுது. ஸோ ஃப்ரண்ட்டில் 2 டிஸ்க் பிரேக்ஸ் வந்துடுது. ஸோ பேக் ட்ரம் தான் அப்சல்யூட்லி. அண்ட் டோர் ஆல்ஸில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் டாப் பென்ஸில் பார்த்த மாதிரி ரெக்வஸ்ட் வந்துடும். ஸோ எல்லாமே வந்துருச்சு. பட் பில்டு குவாலிட்டி, இன் டர்ம்ஸ் ஆஃப் பில்டு குவாலிட்டி சுசுகி நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கார் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது பில்டு குவாலிட்டி, இன் டர்ம்ஸ் ஆஃப் பில்டு குவாலிட்டி. ஸோ கமான் டக்கு நம்ம இன்ஜின் பே ஓப்பன் பண்ணிடுவோம். கரண்ட் இந்த இன்ஜின் பே. ஸோ பார்த்தீங்கன்னா அதோட டவுன்கிரேட் தான். பட் சொல்கிறேன், இது வந்து ஒரு 4 சிலிண்டர் இன்ஜின் கிடையாது, ஒரு 3 சிலிண்டர் இன்ஜின். ஸோ இட்ஸ் பவரிங் அண்ட் Z12E. ஸோ Z சீரிஸ் இன்ஜினை சுசுகி இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Z12E இன்ஜின், ஸோ விச் ப்ரொடியூசஸ் ஆஃப் 80 ஹார்ஸ் பவர் சம்திங் அரௌண்ட் லைக் தட், அண்ட் 110 Nm ஆஃப் டார்க் சம்திங். அண்ட் இட் இஸ் மேட்டட் டு 5-speed மேனுவல் கியர் பாக்ஸ் அண்ட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். அது நீங்கள் எடுக்கிறது பொறுத்து இருக்குது. ஸோ இது வந்து பெட்ரோல் அண்ட் CNG ஆப்ஷன் ரெண்டுமே இருக்குது. ஸோ அவ்வளோதான். இன்ஜின் பே வந்து நீட்டாக இருக்குது. ஸோ சர்வீஸ் மேன்ஸ்க்கு லைக் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இன்ஜின் பே அண்ட் எப்போயுமே சுசுகி விஷயத்தில் பார்க்காத ஒரு விஷயம், ஸோ உங்களுக்கு வந்து இந்த கீழே வந்துட்டு அந்த இது இருக்காது, எப்போயுமே அந்த ஒரு பிளேட் மாதிரி பேஷ் பிளேட் மாதிரி ஒன்று இருக்காது. பட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ லைக் பழைய ஜென்ரேஷன்ஸ் டிசைர்ஸாக இருக்கிற ஸ்விஃப்ட்டுக்காக இருக்கும், அது இருக்காது. ஸோ இதில் இருக்குது. அண்ட் ஆல் குட் டு கோ. ஸோ நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இதில் பெருசாக கை வச்சது வந்துட்டு இங்கே தான் Z12 இன்ஜினில் கை வச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இதுதான் இதோட அவுட்டர் ஃபேஸோட இது. பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்டீரியர் ஆஃப் ஆல் நியூ ஸ்விஃப்ட் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரைட் ஸ்டார்டிங் ஃப்ரம் த ஸ்டேரிங் வீல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிப்பிக்கல் மாரியோட ஸ்டேரிங் வீல் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். பட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் கீழே அந்த ஃப்ளாட்னஸ் கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதே மாதிரி வந்து இங்கே ஒரு கிளாசி பிளாக் ஃபினிஷ் கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் அந்த ஃபீல் கொஞ்சம் டச் அண்ட் ஃபீல் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஸோ தம் கான்டஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு லைக் நல்லாவே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வால்யூம் ராக்கர் கீ, அப்புறம் நெக்ஸ்ட்டு மியூட் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறதுலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுறது. ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுறது. ஸோ மைனஸ் அண்ட் ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கிற சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்துட்டு அடாப்டிவ், அதாவது ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப் அண்ட் ஹெட்லைட் லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இவ்வளோ தான் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் டேஷே வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பழைய ஸ்விஃப்ட்டுக்குமே இதுக்குமே வந்துட்டு அந்த என்டையர் டேஷ் தான் ஃபுல் டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ மெயின் டிஃப்ரென்ஸே இந்த க்ளாஸி பிளாக் பேனலில் உட்காந்துட்டு இருக்க நம்மளோட தலைவர் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான். ஸோ சாரி கொஞ்சம் வாய் வலிச்சு. ஸோ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் தான். ஸோ 10 inch இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஆட்டோ அண்ட் ஆப்பிள் கார்ப்ளே சப்போர்ட்டோடு இருக்குது. ஸோ டச் ஃபீல்லாம் லைக் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ டச் அண்ட் ஃபீல் நல்லா தான் இருக்குது. பட் லைட்டாக லேங்கினஸ் இருக்குது. பட் அது மேபி இந்த நியூ கார்னால இங்கே ஸ்டிக்கர் பிரிக்காமல் இருக்கிறதுனால மேபி வரலாமா இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB 12 volt ஒரு கொடுத்துருக்காங்க சாக்கெட்டு. ஸோ அந்த USB aux கனெக்ட் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் பேட் இருக்குது. ஸோ வயர்லெஸ் சார்ஜிங் பேட். ஸோ கீ ஃபாப் இதுதான். ஸோ டிப்பிக்கல் மாருதி கீ ஃபாப் அண்ட் மேனுவல் 5-speed மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அண்ட் ஹேண்ட் பிரேக் அண்ட் இது கிடையாது, ஆம்பஸ் கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2 Type-C சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கப், ஒரு ஃபோன் ஹோல்டர் அண்ட் ரியர் ஏசி வெண்ட். ஸோ சீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லைக் அடனி சப்போர்ட் அந்த அளவுக்கு இல்லை. பட் லம்பர் சப்போர்ட் அண்ட் ஹெட்ரஸ் வந்து கொஞ்சம் பெருசாக ப்ராடாக கொடுத்துருக்கனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ், லைக் ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் அண்ட் ஆட்டோ டிமிங் வாரியம் கிடையாது. ஸோ சாதாரண வாரியம் தான். ஸோ சன்ரைசர்ஸ் இங்கே ஒரு டிக்கெட் ஹோல்டர் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க, ஆன்டி மிரர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீடாமீட்டர் கிளஸ்டர் இருக்குது. ஸோ சிம்பிள் ஸ்பீடாமீட்டர் கிளஸ்டர் தான். ஸோ இதை ஆஃப் பண்ணால் வந்துட்டு உங்கள் கன்சோல் வந்து எதுவுமே தெரியாது. ஸோ ஆன் பண்ணிங்கன்னா உங்கள் லைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு போட்டதாக தெரியும். ஸோ அவ்வளோதான். ஸோ சிம்பிளான ஸ்பீடாமீட்டர் கிளஸ்டர் தான். ஸோ இது பற்றி பேசணுன்னா இந்த வண்டியை ஓவராலாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். லைக் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சில டவுன் கிரேட்ஸ் இருக்குது, லைக் 3 cylinder இன்ஜின் டவுன் பண்ணது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். சரி, ஓகே நம்ம வந்து பின்னாடி சீட் போவோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதோட இன்க்ரெஸ் அண்ட் எக்ரெஸ் பார்த்துருவோம். ஸோ இன்க்ரெஸ் உள்ளே ஏறுறதுங்கிறது ஃபிசிக்கலாக ஈஸியாக தான் இருக்குது. பட் என்னோட டிரைவர் சீட்டுக்கு நான் வச்சிருக்க பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அந்தளவுக்கு ஒரு நீ சப்போர்ட் கிடையாது. ஸோ அண்டர் நீ சப்போர்ட்டுமே ரொம்ப கம்மி தான். அண்ட் ஹெட்ரூம் ரொம்ப பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இடிக்குது. ஸோ ஹெட்ரூம்லாம் இவ்வளோண்டு தான், அதுக்கு மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஸோ 2 பேர் என்ன மாதிரி இருக்கவங்க 2 பேர் போகலாம். உண்மையாக சொல்ல போனால் ஒருத்தர் தான் போக முடியும். இந்த மாதிரி இருந்தால் கேமராமேன் மாதிரி இருந்தால் 2-3 பேர் கூட போகலாம் தாராளமாக நீங்கள். ஸோ அது வந்து உங்கள் விருப்பம், நேர் விருப்பம், அதை நான் உங்கள்கிட்ட விட்டுருவோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸ் கொடுத்துருவாங்க. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் ஆம்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை. ஸோ ஆனால் ஐஎஸ்ஓ சீட் ஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ சில்ட்ரனுக்கு வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் ஏசி வென்ஸ் அண்ட் அவ்வளோதான். பின்னாடி பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோதான். ஸோ ஸ்டோரேஜ் இதோ குட்டியாக ஒரு 10 ரூபா வாட்டர் பாட்டில், ஜூஸ் வாட்டர் பாட்டில் வைக்கிறீங்க அப்படி இப்படின்னா வச்சுக்கலாம். ஸோ மற்றபடி வேறு எதுவுமே பெருசாக இல்லை. ஸோ எக்ரஸ் பார்த்துருவோம். எக்ரஸுமே ஈஸியாக தான் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், டோர் ஹேண்டில் மாற்றிட்டாங்க. மறைஞ்சிருந்த டோர் ஹேண்டில் எட்டி பார்த்துருக்கு வெளியே. கைஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு போனஸ் இது. ஸோ நல்லா கவனிங்க. பார்த்தீங்கன்னா பாஸ் அடித்தா டிக் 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 அப்படி சொல்கிறது. இந்த நாப் சவுண்ட் கிடையாது. ஸோ வந்துட்டு லைக் ஜெர்மன் இது மாதிரி இந்த சவுண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எனக்கே இப்போ தான் தெரியுது. ஸோ இது ஜெர்மன் சவுண்டு தானா இல்லை இது ஏதாச்சும் பார்த்து ஏதாச்சும் கிராக்கில் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.